Clap your hands. Turn around. Stomp your feet. Stomp your feet. Yay! பண்ணிட்டேன்டா. பட் டார்டாய்ஸ் சொல்லு. சொல்லு டார்டாய்ஸ். நீ சொல்லு திரும்பி கேட்கலாம் நீ. பாப்பா. பாப்பா தான். பாப்பா தான். நீ டார்டாய்ஸ் சொல்லு அதை திரும்பி கேட்போம் நம்ம. பாப்பா. பாப்பா எங்க இருக்கு? பாப்பா. பாப்பா டார்டாய்ஸ் சொல்லு. டார்டாய்ஸ். டாடாஸ். ஓகே. அடுத்து லயன் சொல்லு. நான் மங்கி. நீட்டை. கீ மட்டும் தான் சொல்லுவியா? மங்கி. கொரில்லா. கொரில்லா எப்படி பண்ணும்? கொரில்லா எப்படி பண்ணும்? அப்படி பண்ணுமா? அப்பா போதும் வலிக்குது. ஓகே. வேற என்ன தெரியும் உனக்கு? வேற என்ன? யானை சொல்லு. யானை. ஜிராஃப். ஜிராஃப் சொல்லு. ஜிராஃப். ஜிராஃப் அங்க இருக்கா? ஜிராஃப் சொல்லு. நீ ஜிராஃப் சொல்லு. டாய்ஸ் சொல்லு. டாய்ஸ். டாய்ஸ் சொல்லு. டாய்ஸ். உனக்கு டாய்ஸ் தெரியுமா தெரியாதா? உனக்கு ஓகே உனக்கு டாய்ஸ் தெரியுமா? மம்மம் சொல்லு. மம்மம். பௌ பௌ. நெய் நெய். பட்டர்ஃப்ளை. பொட்டேட்டோ சொல்லு. பொட்டேட்டோ. பப்பப். பப்பப் சொல்லு. பப்பப். ஓகே. பே பண்ணு. பே பண்ணு. பே எப்படி பண்ணுவ? கை வச்சு பண்ணு. கை வச்சு பண்ணு. பே பண்ணு. பீக்கபூ பண்ணு. பீக்கபூ. குட்டி பண்ணு. பீக்கபூ பண்ணு. பீக்கபூ. பீக்கபூ. ஓகே. கிஸ்ஸஸ் சொல்லு. கிஸ்ஸஸ். 7 கிஸ்ஸஸ் சொல்லு. பை. 7 கிஸ்ஸஸ் சொல்லு. 7 கிஸ்ஸஸ் சொல்லு. ஐஸ். ஐஸ் எங்க இருக்கு? அது ஐஸா? நோஸ் எங்க இருக்கு? மவுத். கண்ணம். கண்ணம் எங்க இருக்கு? ஐ கண்ணம். தலை எங்க இருக்கு? ஹெட். ஐ தலை. இயர்ஸ். காது எங்க இருக்கு? காது. ஐ. கை எங்க இருக்கு? கை. கை எது? உன் கை எது? உன் கையை தொடு. சரி ஓகே. ஓகே எனக்கு ஹெட் ஷோல்டர்ஸ் நீஸ் அண்ட் டோஸ் பண்ணு. நீஸ் அண்ட் டோஸ் பண்ணு. எந்திரிச்சு. knees and toes. Head, shoulders, knees and toes. வேற என்ன தெரியும் உனக்கு? குட்டிமோளுக்கு. குட்டிமோளுக்கு நிறைய தெரியும்ல. வேற என்ன தெரியும் உங்களுக்கு? சொல்லுங்க. பாபா சொல்லு. பாபா சொல்லுவில்ல. பாபா. ஓகே. இன்பா எப்படி கூப்பிடுவ? மா கூப்பிடுவல. சொல்லு. ஸ்டார் சொல்லு. ஸ்டார். ஸ்டார். நிலா எப்படி கூப்பிடுவ நீ? நிலா எப்படி கூப்பிடுவ? சரி சரி உனக்கு டீத் இருக்கா? சரி ஓகே. நிலா எப்படி கூப்பிடுவ? நிலா. வா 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 கூப்பிடுவ. பிரஷ் யுவர் டீத் எப்படி பண்ணுவ? பிரஷ் யுவர் டீத். ஹை அப்படி பண்ணீங்க. சூப்பரா பண்றிய. பிரஷ் யுவர் டீத். எப்படி துப்புவ பிரஷ் பண்ணிட்டு? எப்படி துப்புவ பிரஷ் பண்ணிட்டு? அப்படி துப்புவியா? கழுவிரியா? வாய் கழுவணும். அடுத்து ஹேண்ட் வாஷ் எப்படி பண்ணுவ தம்பி? ஹேண்ட் வாஷ். குட்டி ஹேண்ட் வாஷ் எப்படி பண்ணுவ? ஹேண்ட் வாஷ் எப்படி பண்ணுவ? சரி தாத்தா சொல்லு. தாத்தா. தாத்தா சொல்லு. சொல்லு. ஆச்சி. ஆச்சி வராது. அப்பா சொல்லு. அப்பா சொல்லு. சொல்லு. அப்பா சொல்லு. எப்படி குரங்கு மாமா எப்படி அழுவாரு? குட்டி எப்படி தூங்குவ? எப்படி கண்ணடி? அப்படி தூங்குவியா? ஓகே. கண்ணடி. கண்ணடி. கண்ணடி பார்த்து. சூப்பரா அடிச்சிட்டானே கண்ணு. அடிக்கூடாது. அடிக்கக்கூடாது. கண்ணை தான் அடிக்க சொன்னேன். நீ அடிக்க சொல்லு. ஏ ஏ ஏ சொல்லு. ஏ ஹே ஹே சொல்லு. ஜெய் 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 சொல்லு. குட்டி முன்னாக்கு ஜெய் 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 எப்படி சொல்லுவ? ஜெய் ஜெய் ஜெய்.
பிளாக்கி. பிளாக்கி எங்க இருக்கான்? பிளாக்கி. அம்மா அடிக்கிறான்டா, அப்பா அடிக்கிறான்டா, அடிக்கிறான்டா, அப்பா அடிச்சிட்டான்டா, அப்பா அடிச்சிட்டான்டா. சரி, உங்க பேர் டைகர் எங்க இருக்கு உன் ட்ரெஸ்ல? டைகர் உன் ட்ரெஸ்ல டைகர் இருக்கா? டைகர் சொல்லு, டைகர் சொல்லு, நீ சொல்லு, டைகர் சொல்லு, சொல்லு டைகர் சொல்லு. அது என்னது? அது என்னதுமா? அது என்னது? அது என்னது? அது என்னது ட்ரெஸ்ல? பாபு இல்ல, என்ன டைகர் சொல்லு. பாபு இல்ல, டைகர்ல இருக்கு, டைகர் சொல்லு. உனக்கு டைகர் தெரியும்ல, நீ தானே டைகர் ட்ரெஸ் வேணும் வாங்கி போட்ட. அது பாபு இல்ல, டைகர். டைகர். சரி, இப்போ பாய் சொல்லிடு. இந்த வீடியோ பாய் பாய் சொல்லு, வீடியோக்கு பாய் பாய்.